உடலின் தவம் அப்படின்றத பார்த்தோம் நம்ம. அப்புறம் ஓகே. இறுதியா பார்த்தீங்கன்னா, அவங்கவங்க எந்தெந்த சூழ்நிலையில தானம் பண்ணா, அது எந்த ரஜோ குணத்துல இருக்குமா, தமோ குணத்துல இருக்குமா, சத்துவ குணத்துல இருக்குமா? அதே உடலால செய்யக்கூடிய தானம், மனதால செய்யக்கூடிய தானம், வாக்கு சொல்லால செய்யக்கூடிய தானம், இந்த மாதிரிலாம் நிறைய பார்த்தோம். கடைசியா பார்த்தீங்கன்னா, ஓம் தத் சத் அப்படின்றதோட முடிக்கிறாங்க. அது முடிவு 23 to 28ல ஓம் தத் சத். ஓம் அப்படின்னாவே விஷ்ணு பகவானை நம்ம நினைக்கிறதுக்கு உதவுது. தத் அப்படின்னா முக்திக்காக பற்றின்றி உழைப்பது. சத் அப்படின்னா பூரண உண்மை பகவான். இதுதான் ஓம் தத் சத் அப்படின்ற அர்த்தத்துல சொன்னாங்க. அது அந்த சத்துக்கு ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா அசத் அப்படின்றது. இந்த பக்திமயமான யோக யாகத்தின் பூரண இடம், அதான் யாகத்தை பத்தி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது பரமனி முதல்ல ஓம் தத் சத். இந்த சத்து வந்து பூரண உண்மை பகவான் தான் சத்து. அவர் தான் பூரண முழுமுதற் கடவுள் அவரு தான். ஓம் சொன்னாவே நம்ம விஷ்ணு தான் நினைக்கிறோம். தத்துனா முக்திக்காக பற்றின்றி உழைப்பு சொல்லிட்டு கடைசியா என்ன சொல்றாங்கன்னா 28வதுல பரமனின் மீது நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகங்களும் தானங்களும் தவங்களும் அசத் என்று அழைக்கப்படும். இவை நிலையற்றவை. இவை இப்பிறவியிலும் சரி அடுத்த பிறவிலும் சரி பயனற்றவை அப்படின்ற மாதிரி. அதாவது எதையுமே நம்ம நம்பிக்கை இல்லாத எது செஞ்சாலும் அது அசத்துல தான் முடியும். அதனால இந்த பிறவிலையும் பயன் கிடையாது, அடுத்த பிறவிலையும் பயன் கிடையாது. எனவே நம்ம எது செஞ்சாலும் பகவானுடைய எண்ணத்துல பகவானுடைய நினைவுல அவருடைய கருணையில் தான் செய்யணும் நாம. அதுதான் இந்த நம்பிக்கை பிரிவுகள் என்றது சாப்டர்ல 17வது சாப்டர்ல சொல்லியிருக்காங்க. ஓகே, தேங்க்யூ, வெரி குட். வேற ஏதாச்சும் ஆட் பண்ண விரும்புறீங்களா? நம்ம பகவத்கீதையில இது வரைக்கும் நமக்கு ஹரே கிருஷ்ணா மூலக்கருத்து. பிரபுஜி. சொல்லுங்க பிரபு. பகவத்கீதாங்கிறது வந்து இவங்க டிஸ்பியூட்னால ஒரு இவன் அர்ஜுனன் வந்து நம்மளோட ரெப்ரசன்டேட்டிவா எடுத்துட்டு நமக்கு நமக்கு உபதேசத்தை கொடுக்குறாரு. ஆக்சுவலாவே இது வந்து என்னன்னாக்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் வந்து சொந்த பந்தத்தெல்லாம் நடிக்கலப்பா, நம்மலாம் ஆத்மா, நீ ஃபர்ஸ்ட் நம்ம பாடி கிடையாது, நம்ம ஆத்மாங்கிறத ரியலைஸ் பண்ணுங்கிறத ஃப்ரம் தேர் ஹி ஸ்டார்ட்ஸ் ஆக்சுவலி. இப்போ ஆத்மான்னு வரப்ப வந்து நம்ம எல்லாருமே இந்த பௌதிக உலகத்தில் இருக்கிறதுனால ஆத்மாவை டிஃபரன்ஷியேட் பண்ணணும். நம்ம ஆத்மாவுக்குன்னு சில டியூட்டிஸ் இருக்கு, நம்ம பாடி மெயின்டைன் பண்ண அந்த உலகத்துல இருக்கணும்னாக்க அதனால அதுக்கும் சில டியூட்டிஸ் இருக்கு. இதெல்லாம் பத்தி எக்ஸ்பிளைன் பண்றாரு. இது எக்ஸ்பிளைன் பண்றப்பதான் இந்த 3 யோகத்துல வந்து சொல்றாரு. ஃபர்ஸ்ட் கர்ம யோகம், ஞான யோகம், பக்தி யோகம்ங்கிறது வந்து பக்தியை நடுப்புற வச்சு ப்ரொடெக்ட் பண்ணி சொல்றாரு. இந்த கர்ம யோகத்துல வந்து கர்ம யோகம் எப்படி பண்ணணும்னாக்க இப்போ நம்ம லைஃப்ல இருக்கிறது வந்து ஒரு ஒரு கிராட்டிடியூட் எல்லாம் போயிட்டு இருக்கோம். நம்ம பண்றது எல்லாம் அவருடைய கிராட்டிடியூட்ல பண்ணணும். அப்பதான் இந்த பாவ புண்ணியங்கள்ல நம்ம இது பண்ணினோம்னாக்க திருப்பி பாவ புண்ணியத்திலேயே சுழற்சியில வந்துருவோம். அதனால பாவ புண்ணியம் இல்லாம போனாக்கா வாட்டிகால் சுத்த சத்துவ நிலைக்கு போகணுங்கிறத பத்திலாம் கிளீனா எக்ஸ்பிளைன் பண்றாரு. எல்லாமே எனக்கோசரம் நீ பண்ணணும் அப்படிங்கறத எக்ஸ்பிளைன் பண்றது. இந்த ப்ராசஸ்ல வந்து இதெல்லாம் எப்படி பண்ணணுங்கிறது நம்ம குணாதிசயங்களை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றாரு. இந்த மாதிரி நம்ம இந்த உலகத்துல வந்து மாயால இருந்து எல்லாருமே பிரம்மா வரைக்கும் எல்லாரும் இந்த குணத்துல கட்டுப்பட்டு இருக்கா. அதனால இதை விட்டு வெளியே வந்தாதான் நம்ம சுத்த சத்துவத்துக்கு வர முடியும். அதை பத்தி எல்லாம் சொல்றாரு. இதெல்லாம் சப்போர்ட் பண்றதுக்கு நம்மளுடைய நடவுடை பாவனை எல்லாம் எப்படி இருக்கணுங்கிறத பத்தி எல்லாம் சொல்றாரு. சாப்பாடு வகைகள் எப்படி பேசணும், எப்படி எல்லாம் பிஹேவியர்ஸ் பத்தி எல்லாம் சொல்றாரு. இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறப்ப வந்து திருப்பி இந்த இயற்கையை சார்ந்தா நம்ம இருக்கோம். இந்த இயற்கை எப்படி இருக்குங்க அதை பத்தி எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்றாரு. இதெல்லாம் சொல்றப்பதான் அசாஸ்வதம் துக்காலயம் இதை பத்தி எல்லாம் சொல்றாரு. இந்த உலகம் வந்து எல்லாம் இது ஜெயில் மாதிரி, இங்கெல்லாம் வந்து இருக்கக்கூடாதுங்கிறத ரொம்ப கிளாரிஃபை பண்ணிட்டே போயிட்டு இருக்காரு. போயிட்டு இருக்கிறப்ப அப்புறம் இதெல்லாம் பண்றப்ப இது எல்லாம் நம்ம கர்மயோகம் அது இதெல்லாம் பண்றதை விட எல்லாத்த விட உங்களுக்கு வந்து இதெல்லாம் ரொம்ப கஷ்டமான ப்ராசஸ். மனசையே நான் கட்டுப்படுத்தி இது என்ன காத்தையே கட்டுப்படுத்த மனசை கூட கட்டுப்படுத்த முடியாதுன்னு அர்ஜுனா சொல்றப்பதான் சொல்றாரு, நீ சொல்றது வாஸ்தவம் தான்ப்பா, நம்ம பிராக்டிஸ் பண்ணணும். எல்லாத்த விட அது ஈஸியானது என்னன்னாக்க இவ்வளவு ஒரு அஷ்டாங்க யோகம் எல்லாம் பண்றது ரொம்ப கஷ்டம். அப்படிங்கிறப்ப எல்லாத்த விட வெரி ஈஸி ப்ராசஸ் என்னாக்கா பக்தி யோகம். நம்ம என்ன பண்றப்ப கிருஷ்ணனோட உணர்வுல பண்ணணும். கிளம்புற எழுந்திருக்கிறோமா, கிருஷ்ணா இன்னைக்கு எனக்கு வந்து நல்ல டே கொடுத்துருக்கேன், எழுந்திருக்கேன், உங்களுக்கு நான் சேவை பண்ணணும். நம்ம சேவகன் அவர் வந்து எஜமான அந்த ஒரு ஃபீலிங் தான் எப்பவுமே 24/7 அனன்ய பக்தி நமக்கு வரணும். அப்படிங்கிறப்ப டெஃபரெண்ட்லா வி வில் நாட் கெட் இன்டு திஸ் பர்த் டெத் ஃப்ரீக்வன்சிஸ் அண்ட் வில் டெஃபினெட்லி ரீச்
ரீச் டு இஸ் அபோர்டுங்கிறத அவர் சொல்றாரு. இதை சொல்றப்ப வந்து என்னோட அபோர்டு எப்படி இருக்கும் அதை பத்தி அவர் சொல்றாரு. இந்த உலகம் எப்படி இருக்கும், அந்த உலகம் எப்படி இருக்குங்கிறத பத்தி அந்த மரங்கள், அந்த அஸ்வத்தாமா ட்ரிவியா பத்தி எக்ஸ்பிளைன் பண்றாரு. இங்க ஒரு நேரில் பாக்குறனாக்க நிஜம் ஒண்ணு இருக்கு இல்லையா, அது மேல இருக்கு. அதனுடைய ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் பண்ற சொல்றாரு. அங்க எப்படி இருக்கும், அங்க வந்து இந்த மாதிரி எலக்ட்ரிசிட்டி லைட் ஒன்றும் தேவையில்லை, எல்லாம் ஃப்ரீயா கிடைக்கும், எல்லாம் அந்த ரொம்ப நன்னா இருக்கும், இந்த உலகம் மாதிரி இருக்காது அப்படிங்கறதெல்லாம் அது எக்ஸ்பிளைன் பண்ணி நமக்கு அந்த உலகத்துக்கு போறத ஒரு ஆசையை உண்டுபடுத்துறாரு ஆக்சுவலாவே. அது வரைக்கும் நிஜமாவே யாருக்கும் தெரிய மாட்டேங்குது, என்ன செத்து போயிடுறோம் அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கோம். அந்த உலகத்தை பத்தி இவ்வளவு சிக்னிபிகேஷன் பேசுறப்பதான் நமக்கு புரியுது, ஓ அப்படின்னு ஒண்ணு இருக்கா, அப்ப நம்ம டெஃபினட் அங்க போகணுங்கிற ஆசை மனுஷாளுக்கே வந்துரும். அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி பக்தி, அனன்ய பக்தி பண்ணி அவர்கிட்ட போய் சேரணுங்கிறது சொல்றப்ப லாஸ்ட் சொல்லிடுறாரு 17வது சாப்டர்ல. அந்த குணாதீசங்களை பத்தி சொல்றாரு. என்னோட பக்தனுக்கு 23 நல்ல குணங்கள் இருக்கும், அசுரர்களுக்கு இந்த 6 குணங்கள் இருக்கும், அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணிடுறாரு. அதை முடிச்சுட்டு லாஸ்ட் 18வது சாப்டர்ல ஃபுல்லாவே அவர் வந்து 17 சாப்டர் என்ன சொல்றாரோ திருப்பி ரிவைஸ் பண்ணிடுறாருங்கிறத என்னோட அர்த்தம் புரிகிறது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபுஜி. சாரி, ஒரு ஓவர்வியூ மாதிரி நீங்க எல்லா இது குட். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ 18வது சாப்டர்ல பார்த்தீங்கன்னா இதை எல்லாம் சம்மரைஸ் பண்ணுவார் பகவான். இந்த பகவத்கீதையில படித்த கருத்துக்கள் எல்லாம் சம்மரைஸ் பண்ணி நம்ம வந்து எப்படி நாம் வந்து பக்தியில் ஈடுபட வேண்டும் என்பதை பற்றி மீண்டும் நம்ம பார்க்க போறோம். இப்போ வந்து பிரபுஜி மாதாஜி வந்து நமக்கு ஒரு ஓவர்வியூ கொடுத்தாங்க, நம்ம என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்ட்டு. அதே மாதிரி சங்கரன் பிரபுஜி 17 சாப்டரும் நம்ம அதை பற்றியும் ஒரு ஓவர்வியூ கொடுத்தாச்சு. இப்போ நம்ம டைரக்டா 18th சாப்டர்ல நம்ம வந்து இருக்கிற ஸ்லோகங்களை பார்க்க போறோம். ஓகே, அதுக்கு முன்னாடி பாடல் பாடலாம் பிரபுஜி. இன்னைக்கு நம்ம டைரக்டா கிளாஸ் போயிடுறோம். நம்ம நெக்ஸ்ட் நாளைக்கு நம்ம ஹரே கிருஷ்ணா. ஹரே தேங்க்யூ மாதா. ஓகே, நம்ம வந்து இப்போ பிரேயர் சொல்லி நம்ம 18th சாப்டர் ஆரம்பிக்க போறோம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கய சக்ஷுர்மிலிதம் येन तस्मै श्रीगुरुवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथा मह्यं तथा स्वपदान्तिकम्. हे कृष्णकरुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते. सप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमः ॐ विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामी इति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणी. श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंदा. ಎಲ್ಲರೂ हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे राम हरे. हरे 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 कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे हरे. हरे हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे हरे. हरे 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 राम हरे राम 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 हरे हरे. हरे हरे. हरे हरे कृष्ण. कृष्णा. எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம இன்னைக்கு 18th சாப்டர் வந்து பார்ப்போம். ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுறேன். ஹரே கிருஷ்ணா. ஸோ அத்தியாயம் 18 மோட்ச சந்நியாச யோகம், துறவரத்தின் முழுமை அப்படின்ட்டு தலைப்பு. இல்லையா? ஸோ நம்ம 17th சாப்டர்ல என்ன அப்படின்ட்டு சங்கரன் போக்கி
இது நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு. ஸோ சொல்ல போனா வாழ்வு முறையின் அம்சங்கள் என்ன? ஃபர்ஸ்ட் வந்து தத்துவம் இல்லையா, தட் இஸ் குணங்கள் அடிப்படையான வகைப்பாடுகள் யாரு என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் என்ன உணவு, அப்புறம் வந்து தானம் எப்படி செய்வார்கள், நம்பிக்கை வழிபாடும் எப்படி செய்வார்கள், தியாகங்கள் எப்படி செய்வார்கள், பேச்சு, மனக்கட்டுப்பாடு, நடத்தை, இந்த 3 குணங்கள் உள்ளவர்களுடைய இந்த டிஃபரன்சஸ் பார்த்தோம். அப்புறம் முடிவு என்ன, ஓம் தத் சத் என்ற முக்கியத்துவமே நம்ம பார்த்தோம். அப்புறம் நாம் செய்வதையெல்லாம் நான் ஏன் செய்கிறேன் எனும் உணர்வோடு செய்யணும். நம்ம ஏன் செய்கிறோம் அப்படின்னா பகவானை சென்றடையறதுக்கு அப்படின்ட்டு நம்ம இந்த 17 சாப்டர்ல டீட்டெயிலாக பார்த்தோம். ஓகே, 18 சாப்டர் சொன்ன மாதிரி பகவத்கீதையோட சம்மரி மாதிரி எல்லாம் நம்ம பார்ப்போம். என்ன பார்க்கணும்னா ஃபர்ஸ்ட் கர்மம் மற்றும் ஞான யோகத்தினுடைய சுருக்கத்தை பார்ப்போம். தட் இஸ் ஃபர்ஸ்ட் 2 ஸ்லோகத்துல அதுல என்னெல்லாம் பார்ப்போம், அர்ஜுனுடைய சந்தேகம், அப்புறம் வந்து கிருஷ்ணர் வந்து இறுதி கருத்துன்னா செயல்பாடுகளுக்கு யார் காரணம், அதாவது உடல், செய்பவர், புலன்கள், முயற்சி, பரமாத்மா, இதெல்லாம் நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். அப்புறம் என்ன முக்குணங்கள், தட் இஸ் சரி 1லேருந்து 18, 2 சொல்லிட்டு 1லேருந்து 18 ஃபர்ஸ்ட் சொன்னது. அப்புறம் 19லேருந்து 40 இருக்கிற ஸ்லோகங்கள் என்னெல்லாம் பார்ப்போம்னா முக்குணங்களுடைய விளைவுகள், அதோட முடிவு என்ன, இதெல்லாம் பார்ப்போம் நம்ம. ஓகே, அப்புறம் நம்ம வந்து 41லேருந்து 55 வரைக்கும் இருக்கு ஸ்லோகங்கள்ல இருந்து செயல்படுபவர்களிலே பக்குவமானவர் யார், அது சமுதாய வர்ணங்கள், கடமைகள், அப்புறம் செயல்படுபவர்களின் மூலம் வந்து எப்படி பக்குவத்தை நாம் அடைவோம், அது பரமனை எப்படி நம்ம அடைய போறோம் எல்லாம். ஓகே, அதை பத்தி பார்ப்போம். அதே மாதிரி 56லேருந்து 66 வரைக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்ட் அது பகவானுக்கான அன்பு. ஸோ நம்பிக்கையில் ஒரு துளி என்ன அப்படின்னாவது நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். கிருஷ்ணன் மட்டும் சரணடைதல், அதுதான் நமக்கு வந்து மெயினாக தேவை அப்படின்ட்டு வந்து பார்ப்போம். அப்புறம் இறுதி விளைவு, யார் பெற முடியும் இந்த ஞானத்தை, விநியோகிப்பவர் யார், அப்புறம் நம்பிக்கையுடன் கேட்பவர்களை பற்றி பார்ப்போம். ஸோ உன்னதமான மங்களம் என்ன என்பதையும் நம்ம இந்த அத்தியாய முடிவில் நாம் உணரப்போகிறோம். ஓகே, இதுதான் வந்து 18 சாப்டருடைய கண்ணோட்டம். ஓகே, ஸோ நம்ம பார்த்த மாதிரி கர்மம் மற்றும் ஞான யோகத்தின் சுருக்கம் 18 ஸ்லோகங்கள் வரை, 1லேருந்து 18 முக்குணங்களை பற்றி, 19லேருந்து 40 செயல்படுபவர்களே பக்குவமானவர்கள் யார் அப்படின்ட்டு, 41ல 55 பக்குவமா பகவானுக்கான அன்பு எப்படி செலுத்தணும், 56லேருந்து 66 இறுதி விளைவு 67லேருந்து 78. இந்த சாப்டர்ல 78 ஸ்லோகங்கள் இருக்கிறது. ஓகே, ஸோ கர்ம மற்றும் ஞான யோகத்தின் சுருக்கம் என்னன்னு பார்க்க போறோம். இதுல பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் அவர்கள் பணியை செய்கிறார்கள், ஒருத்தர் தியானத்திலும் இருக்கிறார் இல்லையா. ஸோ இதோடைய இதை என்ன நம்ம பார்க்கலாம். ஸோ அர்ஜுனுடைய சந்தேகம் சொல்ல முடியுமா யாராச்சும்? 5 சந்தேகம் இருந்தது, என்ன சொல்லுங்க பார்க்கலாம். அர்ஜுனன் வந்து சொல்லுங்க. போர்ல வந்து போரிடுவதா வேண்டாமான்ற சந்தேகம். எதனால? மனக்குழப்பம். ஏன்னா அவங்களோட சொந்தங்கள் ஃபுல்லா இருக்கு, அவங்கள கொன்னுட்டு நம்ம என்ன பண்ண போறோம், யாருமே இருக்க மாட்டாங்க, அதனால நம்ம எல்லாரையும் சாகடிச்சு உயிர் வாடுறதை விட பிச்சை எடுக்கிறதே மேல் அப்படின்னு சொல்றாரு. ஓகே, அது அப்புறம் அது எதனால அந்த அந்த இது வருது அவருக்கு, எதனால அந்த டைலமா வருது? அந்த பற்று எல்லாரோடையும் இருக்கு. சொல்லுங்க. சொந்த பந்தங்கள் மேல இருக்கிற பாசம், அதுல இருக்கிற அவங்க மேல இருக்கிற ஒரு அக்கறைனால குரு தன்னுடைய குருவையும் கொல்றதா, தனக்கு சொல்லி கொடுத்த வாத்தியாரை போய் கொன்னுட்டு நம்ம உயிர் வாழறதா அப்படிங்கிற குழப்பங்கள், சொந்தங்களை விட்டு போறோமேங்கிற. அதனால மனசு போரிடுறதா வேண்டாமான்னு மனசு குழப்பம். கொண்டுட்டு நம்ம எப்படி இருக்க முடியும், தனியா இருக்க முடியாது அப்படிங்கிறதும் அவருக்கு அந்த குழப்பத்தினால அவர் வந்து ரொம்ப யோசிச்சுட்டு இருக்காரு. ஓகே,
ஃபைன். அப்புறம் வேற என்னெல்லாம் அர்ஜுனன் வந்து அந்த குழப்பத்தின் காரணம் என்ன ஒண்ணு சொன்னீங்க நீங்க. ஓகே, இவங்களை எப்படி கொல்லுறது இல்லையா, அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து அது ஒண்ணு, ஹரே தட் இஸ் கிருஷ்ணா பிரபு. ஓகே. சொல்லுங்க இரக்க மாதாஜி. குணம் பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. இரக்க இரக்க குணம். குணம் பிரபுஜி. ரொம்ப ரொம்ப ஆ கேர்டஸி. அவரு ரொம்ப இரக்க ம். குணமா இருக்காரு. எல்லாமே ரிலேஷன், அது அவருக்கு கருணை எனிமி மாதிரியே அவர் கருணை பார்க்கல. எல்லாமே போல இருக்கவங்க எல்லாம் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், இரக்க குணம் ஒரு டீச்சர்ஸ். பாயிண்ட். ஓகே, இரக்க குணம் ஒரு பாயிண்ட். ஓகே, அதுதான் இரக்க ஓகே, குணம் ஹரே ஒரு பாயிண்ட். அப்புறம் வேற என்னெல்லாம் பாயிண்ட் சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் சாப்டர் படிச்சது நோட்ஸ் வேணா செக் பண்ணிக்கோங்க. ஆனா இது நமக்கு கிளியரா தெரியணும் என்னெல்லாம் அப்படின்னு நமக்கு கண்டிப்பா தெரியணும். என்ன அது ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சொல்லுங்க பிரபு. அங்க இருக்கிறவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா பெரியவர்கள், குலப்பெரியவர்கள் அழிந்தால் அந்த குலம் அழிந்துவிடும். அந்த ஓகே, குல பெரியவர்கள் பின்னாடி வருகின்ற சந்ததிகளுக்கு அந்த தர்மத்தை எடுத்து சொல்வதற்கு ஆள் இருக்காது. ஃபைன். அப்புறம் அது அந்த வர்ண சங்கரா இல்லறத்தில் இல்லையா பிரபு? அது வர்ண ஆமாங்க. சங்கரா இல்லையா? ஓகே. ஸோ ஆமா. நம்ம ஒன்னு ஒன்னு பார்த்தோம், தட் இஸ் கருணை இல்லையா, அது ஒண்ணு பார்த்தோம். ஆமா. வர்ண சங்கரா ரெண்டாவது பாயிண்ட். அப்புறம் அதுக்கப்புறம் அந்த பெண்கள், குலப்பெண்களுக்கும் பாதிப்பு ஏற்படும். அது வர்ண அதனால சங்கரால நான் கொண்டு வந்துடலாம் நம்ம. ஓகே, அது இதெல்லாம் நம்ம நம்ம வர்ண. இதெல்லாம் நான் சொல்லுங்க. செய்யறதை விட நான் பேசாம நான் சன்னியாசமே போயிடுறேன். எனக்கு இந்த நாடும் வேணாம், இந்த தேசமும் வேண்டாம். நான் ஏன் இவங்கெல்லாம் இவங்களெல்லாம் கொலை கொலை செய்யறதை விட நான் வந்து துறவியா சன்னியாசமா போயிடுறேன். அதனால யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது ஸோ அப்படின்னு அப்பனா சொல்றேன். பாவச்செயல் இல்லையா ஒண்ணு நீங்க ஆமா. சொன்ன. இப்போ 3 நான் எடுத்துன்னா ஒண்ணு கன்ஃபியூஸ், தட் இஸ் கருணை. நன்றி. இன்னொன்னு வர்ண சங்கரா சொன்னீங்க. அப்புறம் அடுத்தது இது சொன்னீங்க, தட் இஸ் நோ என்ஜாய்மெண்ட் இரக்கம் இல்லையா, இரக்கம் இறக்கம். கருணை. விஜய். ஸோ அது ஓகே. அப்புறம் வேற என்ன பாயிண்ட்? அப்புறம் பாவச் செயல்கள் செய்கிறோம் அப்படின்னு நினைப்பு இல்லையா, அது ஒண்ணு. அப்புறம் என்ன, எது சரி எது தவறு என்று அவருக்கு புரியல இல்லையா, குழப்பிய மனநிலை கன்ஃபியூஷன், பிரபுஜி. குழம்பிய மனையில இருந்தார். ஓகே. ஸோ என்னன்னா நாளைக்கு செஷன் வர டைம்ல இந்த 5 பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்ட்டு ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. எனக்கு நீங்க சொல்லணும் கண்டிப்பா. ஏன்னா நம்ம பகவத்கீதை லாஸ்ட் சாப்டர்ல நம்ம எதனால அர்ஜுனுக்கு குழப்பம் அடைஞ்சது அப்படின்ட்டு நமக்கு கோர்வையா தெரியாம இருக்கக்கூடாது. ஓகே, ஓகேயா எல்லாருக்கும்? ஓகே குருஜி. ஓகே. நான் அது நான் டக்குன்னு வர வந்து மாட்டேங்குது பிரபுஜி. நோட்ஸ் எடுத்து வச்சிருந்தேன். புரியும். ஸோ ஹரே கிருஷ்ணா. அதனாலதான் சொன்னேன் நான் எல்லாருக்கும் பகவத்கீதை முடிகிற டைம்ல கிளியரா எதனால இந்த பகவத்கீதையை கிருஷ்ணர் உரைக்காரு, அவருக்கு அர்ஜுனருக்கு எடுத்து உரைச்சாருன்னு சொன்னா அதுக்கு கண்டிப்பா தெரியும் அர்ஜுனுடைய மனநிலை, அர்ஜுனுடைய நிலை என்ன அப்படின்ட்டு நமக்கு தெரியும். அதனாலதான் பகவத்கீதையை உரைத்தார் நமக்கு தெரியும். ஸோ அர்ஜுனன் இந்த ஹரே மாதிரி கிருஷ்ணா நினைக்கிறதுக்கு பிரபுஜி. காரணம் என்ன? சொல்லுங்க பிரபுஜி, பிரபு. கருணை, சொல்லுங்க. அதாவது கருணை இறக்கம் ஒரு பாயிண்ட், மகிழ்ச்சி இன்பமின்மை ஒரு பாயிண்ட், 3வது பாவச் செயல், 4வது குடும்ப பாரம்பரியம், 5வது இருமனம் போரிடுவதா வேணாமா? இதுதாங்க அர்ஜுனுடைய சந்தேகம். ஃபேர் எனஃப் பிரபு. நாளைக்கான எல்லாரும் நீங்க இதை ம். நோட் பண்ணிட்டு நாளைக்கு நீங்க சொல்லணும். நான் ரேண்டமா நம்ம அட்டென்ட் பண்றோம் யார்கிட்டயும் ஒருத்தர் கூப்பிட்டு 1-2 பேர்கிட்ட கேட்பேன். ஓகே, இன்னைக்கு கேட்டவங்களா இருந்தாலும் நாளைக்கு புதுசா இருக்கவங்கள்ட்ட இருக்கலாம். ஸோ எல்லாருக்கும் தெரியணும் இந்த 5 பாயிண்ட்ஸ் என்னன்னு. ஓகே, வெரி குட், தேங்க்யூ. ஸோ அர்ஜுனர் அர்ஜுன் சந்தேகம். அந்த சந்தேகத்துல என்ன சொல்றாரு, நாம் சன்னியாசம் போறது மேல், நாம் பௌதிக நோக்கத்துக்காக இந்த போர் புரியணுமா அப்படின்னு சொல்றாரு அவர் இல்ல. அந்த 5 பாயிண்ட் பாத்தீங்கன்னா எல்லாம் பௌதிக நோக்கமா இருக்கும். என்ன இப்ப எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி தான். என்னுடைய குருக்கள் அவர்களை எல்லாம் நான் அவருக்கு அகேன்ஸ்டா போர் புரிய வேண்டும். இந்த மாதிரி போர் செய்தால் எனக்கு எந்த விதமான போரில் வெற்றி பெற்றால் கூட இதெல்லாம் மாண்டு விட்டால் எனக்கு அதனால எந்த விதமான சந்தோஷமும் வராது இல்லையா, இதெல்லாம் ஒரு மனசுல தோணும். ஸோ அப்படி சொல்லும்போது சன்னியாசம் பெட்டரா அப்படின்ற மனசுல ஒரு டவுட் வந்துடும். ஓகே, ஸோ இந்த மாதிரி நிலையில அர்ஜுனன் இருக்கிறார். ஓகே, ஸோ நீங்கள் தெளிவும் நம்பிக்கையும் அடையும் வரை
கேட்டுக்கொண்டே இருங்கள். நம்பிக்கையை அடைந்தவுடனே பின்பற்ற தொடங்க வேண்டும். இப்போ நம்ம இதை நான் அவ்வளவு டீட்டெயிலாக சொல்ல போறது இல்லைன்னா நாளைக்கு நம்ம இந்த 5 பாயிண்ட்ஸ் என்னன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம கொஞ்சம் கூட டச் பண்ணலாம் நாளைக்கு. ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம ஸ்லோகத்தை பார்க்கலாம். 18.1 யார் படிக்கிறீங்க? நான் லைனா படிக்கிறேன் வந்து குருஜி. நீங்களே எல்லாரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்லோகம் படிச்சுட்டே வாங்க. ஓகே, ஒவ்வொருத்தரா நான் யாரும் கூப்பிட வேணாம், நீங்களே சொல்லுங்க. இல்லாட்டி வந்து பிரபுஜி இது சொல்லி அந்த யாராச்சும் நீங்க சங்கரம் பிரபுஜி இல்லாட்டி பாகியலட்சுமி மாதாஜி படிங்க. யாராச்சும் ஹரே அப்படி கிருஷ்ணா மாதாஜி. ஒவ்வொருத்தரை நான் என்ன கூப்பிட்டு படிக்கிறேன்? சொல்லுங்க. பாகியலட்சுமி மாதாஜி. ஓகே, படிங்க. ஃபர்ஸ்ட் அவங்க வரல, நான் படிக்கட்டுமா? படிச்சவங்க படிக்க வேண்டாம், மத்தவங்க நான் படிங்க. வாசிக்கிறேன், படிக்கல. நான் வாசிக்கிறேனே, நான் சொல்றேனே. ஓகே அர்ஜுன ஓகே. உவாச்ச சந்நியாசஸ்ய மகாபாஹோ தத்தம் இச்சாமி வேதிதும் தியாகஸ்ய ச ரிஷிகேஷ பிரதக்கேசி நிஷூதன. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் கூறினான், பலம் பொருந்திய புயங்களை உடையவரே, தியாகம் மற்றும் சந்நியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகிறேன். கேசி அசுரனை கொன்றவரே, புலன்களின் அதிபதியே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்ன அர்ஜுன் கூறினார், பலம் பொருந்திய புயங்களை உடையவரே, தியாகம் மற்றும் சந்நியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகிறேன். கேசி அரசனை கொன்றவரே, புலன்களின் அதிபதியே அப்படின்னு சொல்றார். அர்ஜுன் என்ன கேட்கிறார் திருப்பியும்? இந்த மாதிரி பலம் பொருந்திய புயங்களை உடையதாரு பகவானை குளோரிஃபை பண்ணிட்டு தியாகம் மற்றும் சந்நியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள விரும்புகிறேன். ஸோ தியாகம் அப்படி அது எதற்காக பண்ணணும், அது நோக்கம் என்னவாக இருக்க வேண்டும், அதே மாதிரி சந்நியாசத்தின் நோக்கம் என்னவாக இருக்க வேண்டும் என்பதை வந்து அவர் வந்து புரிஞ்சிக்க விரும்புகிறேன் அப்படின்ட்டு கேட்கிறார். ஓகே, ஸோ தியாகம் மற்றும் சந்நியாசம் அப்படின்னா ரெண்டும் ஒன்றா இல்லது ரெண்டும் வெவ்வேறா அப்படின்ட்டு அவருக்கு ஒரு டவுட். துறவு வாழ்வின் நோக்கம் என்ன அப்படின்னு கேட்கிறார். ஸோ கேஷி அப்படின்னா என்ன? கேஷி அப்படின்னு இதுல சொல்றாங்க, அரசனை கொன்றவர். இந்த கேஷி என்ற அசுரனை கொன்றவர். அதுக்கு ஸ்பெசிபிக்கா அந்த வார்த்தையை சொல்றாரு அப்படின்னா, என்னுடைய சந்தேகம் என் அசுரனை கொள்வீராக. இந்த சந்தேகத்தை அசுரனுக்கு ஒப்பிடுறாரு பிரபுஜி. ஆமா. ஸோ செகண்ட் இது படிங்க. பபிதா மாதாஜி படிங்க. பபிதா மாதாஜி படிங்க. கீதா சுரேஷ். ஜானிராம் பிரபுஜி हरे कृष्णा। படிங்க. श्री भगवान वाच कम्यानां कर्मणां न्यासं सन्यासं कवयो विदुः सर्व कर्म फलत्यागं प्रभुस्त्यागं विचक्षणः. புருஷோத்தமரான முதுமலர் கூறினார், ஜடை ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல் சந்நியாசம் என்று சான்றோர்களால் அழைக்கப்படுகிறது. மேலும் எல்லா செயல்களின் பலன்களையும் துறப்பதை தியாகம் என்று அறிஞர்கள் அறிவிக்கின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதா பிரபுஜி. வாழ்வாழ்வு. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஸோ புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துறத்தல் சந்நியாசம் என்று சான்றோர்களால் அழைக்கப்படுகிறது. மேலும் எல்லா செயல்களின் பலன்களை துறப்பதை தியாகம் என்று அறிஞர்கள் அழைக்கிறார். ஸோ இங்க டிஸ்கிரைப் பண்றாரு. என்ன சொல்றாரு? தட் இஸ் ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துறத்தல் வந்து சந்நியாசம். ஜட ஆசைகள் என்ன? பலநோக்கு செயல்கள் இல்லையா, நம்ம புலன் இன்பத்துக்கு வேண்டி செய்யக்கூடிய செயல்கள், நான் எனக்கு அப்படின்ட்டு நம்ம செய்யக்கூடிய செயல்களை வந்து துறப்பது வந்து சந்நியாசம் அப்படின்னு சொல்றோம்.
ஸோ சந்நியாசம்னா நம்ம இந்த பௌதிகத்திலிருந்து கம்ப்ளீட்டா பௌதிக செயல்களிலிருந்து விடுபட்டு நம்ம ஆன்மீக செயல்கள், அது பகவானை நினைத்துக் கொண்டு இருக்கிற பகவானுக்காக செய்யக்கூடிய செயல்கள் தான் சந்நியாசம் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் எல்லா செயல்களின் பலன்களை தொடுப்பது தியாகம். எல்லா செயல்கள்னா என்ன? தட் இஸ் பௌதிகம் மற்றும் நமது சுத்த சத்துவத்தில் இருக்குன்னா அகர்ம நிலை சொல்றோம் இல்லையா? எல்லா செயல்களும் பலனை துறப்பதே தியாகம். யாருக்கு அந்த தியாகம் செய்து அந்த எல்லா செயல்களின் பலன்களை யாருக்கு சமர்ப்பிக்க வேண்டும்? பகவானுக்கு நம்ம அர்ப்பணிக்க வேண்டும். அப்படி செய்யும்போது அது தியாகம் அப்படின்ட்டு அறிஞர்கள் அழைக்கின்றனர் அப்படின்னு பகவான் சொல்றது. ஸோ நம்ம இந்த பௌதிக செயல்களிலிருந்து நம்ம விடுபட்டு செய்யறது சந்நியாசம். அது செயல்களை துரத்தல். ஆனால் பகவானில் பலநோக்கு செயல்களை துறப்பது அது தியாகம். அது செய்து என்ன செய்யணும்? பகவானுக்கு அர்ப்பணிக்க வேண்டும் அப்படின்ட்டு அறிஞர்கள் அழைக்கின்றார்கள் அப்படின்னு சொல்றாரு. இது பாத்தீங்கன்னா இந்த எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா சொல்றாரு, ஜட ஆசையின் அடிப்படை கொண்ட செயல்களை துறப்பது சந்நியாசம், எல்லா செயல்களின் பலன்களை துறப்பது தியாகம் அப்படின்னு. அர்ஜுனன் இங்க எல்லாத்தையும் துறந்து பகவானுக்கு சமர்ப்பிக்கிறார் இல்லையா? அதுதான் இந்த ஃபைனலா இந்த 18வது அத்தியாயம் முடியும் போது கிளியரா தான் பகவான் இந்த மெசேஜ் ரொம்ப பவர்ஃபுல்லா நமக்கு விளக்கி இருப்பார். ஹரே கிருஷ்ணா. ஸோ எல்லா விதமா 18.3 வாசிங்க. மூணாவது ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா பிரபு, நான் வாசிக்கிறேன். நீங்க வாசிக்கமா. எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ணி அவற்றை துறக்க வேண்டும் என்று சில அறிஞர்கள் அறிவிக்கின்றனர். இருப்பினும் யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே கைவிடக்கூடாது என்று சில சாதுக்கள் கூறுகின்றனர். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஸோ எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ணி அவற்றை துறக்க வேண்டும் என்று சில அறிஞர்கள் அறிவிக்கின்றனர். இருப்பினும் யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே கைப்படக்கூடாது என்று சாதுக்கள் கூறுகின்றனர். இது பாத்தீங்கன்னா கிளியரா நம்ம இதுக்கு முன்னாடி இது படிச்சிருக்கோம். நம்ம பலநோக்கு செயல்களை எல்லாம் தோஷமாக எண்ணி அவற்றை நம்ம அது செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டோம். அதே சமயத்துல நம்ம பகவத்கீதையிலே பார்த்துருக்கோம், சாஸ்திரங்கள் என்ன பார்த்துருக்கோம், யாகம் அந்த மாதிரி தானம் செய்யும் போது நம்ம அந்த மாதிரி யாகம், தானம் ஆகிய செயல்களை நம்ம கைவிடக்கூடாது அப்படின்ட்டு. ஸோ யாகம், தானம் எல்லாம் எதற்கு செய்கிறார்கள்? அது பகவானுக்கு செய்கிறார்கள் இல்லையா? சிலவங்க தேவர்களுக்கு செய்கிறார்கள். அப்படி செய்யக்கூடாது. அதே இந்த தியாகத்தையும் தானத்தையும் கைவிடக்கூடாது, அதையும் நம்ம சாஸ்திரம் சொல்றது. அப்படின்னா இங்க ஒரு மனசுல ஒரு கான்ஃபிளிக்ட் வந்துருது. இந்த படத்துல காமிக்கிற மாதிரி, என்ன நம்ம செய்யணுமா செய்யக்கூடாதா அப்படின்ட்டு. இது நம்ம பார்த்துருக்கோம் முன்கூட்டியே. தட் இஸ் நம்ம இந்த 3 குணத்துல நம்ம இருக்கும் பொழுது என்ன, ஒவ்வொரு குணத்தில் இருப்பவர்களுக்கும் அவரவர்கள் செய்யக்கூடிய முறை இருக்கு. தட் இஸ் தியாகம், தானம், இந்த மாதிரி எல்லாம். ஸோ அது நம்ம அதே ரீதியில் செய்யும் பொழுது அது அக்செப்டட். ஆனா இந்த தமோ குணம் இருக்கிறவங்க, ரஜோகுணம் இருக்கிறவர்கள், அவர்களுக்கு ஏதோ ஒன்றை சாதிக்கிறதுக்கு வேண்டி தவம் இருக்கலாம், அதே மாதிரி அவர்கள் தியாகங்கள் செய்யலாம். ஸோ அப்படி செய்து இறைவனை அடைய பார்க்கும்போது அவர்களுக்கு இந்த ரியலைசேஷன் வரும்போது கடைசியில் அதிலிருந்து மீண்டு அவர்கள் சுத்த சத்துவத்துக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதனாலதான் சாஸ்திரங்கள் எதையும் பேன் பண்ணல, ஆனால் செய்யக்கூடிய வழிமுறைகள் கூறப்பட்டிருக்கு. இது நம்ம புரிஞ்சிருக்கோம். இல்லாட்டி இந்த படத்துல பார்க்கணும் கன்ஃபியூஷன் தான் அப்படின்ட்டு நம்ம நினைச்சிருக்கோம். இது ரெண்டும் முரண்பாடாக இருக்கிறதே அப்படின்ட்டு நம்ம நினைப்போம். ஹரே கிருஷ்ணா. இங்க இதுல டீட்டெயிலா என்ன சொல்றாங்க, தியாகத்தை பற்றி 2 அபிப்பிராயம்.
எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ணி அது கம்ப்ளீட்டா பலநோக்கு செயல்களை தான் துறந்தது. ஒருபோதும் கைவிடாத யாகம் தானம் தமத்தை ஒருபோதும் கைவிடாது அப்படியும் நம்ம சாஸ்திரம் சொல்லுது. ஏனென்றால் வேதங்கள் விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வதால் யாருக்கும் பாவங்கள் வருவதில்லை. ஓகே, இதுல இன்னொரு அடிஷனல் பாயிண்ட் என்னன்னா, ஒண்ணு முக்குணத்தில் அவர்களுக்கு செய்யக்கூடிய என்ன செய்ய வேண்டும் என்பதை வந்து வலியுறுத்துறது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா சாஸ்திர வழி விதிமுறைப்படி வர்ணாசிரம தர்மத்தின்படி செயல்கள் செய்ய வேண்டும். இப்போ வர்ணாசிரம தர்மத்தின்படி செய்யும்போது பிராமணர்களுக்கு சில செயல்கள் செய்ய வேண்டும் என்பது கட்டாயம் இல்லையா? அதே மாதிரி சத்திரியன் போரிட வேண்டும் அப்படின்னா அது அவருக்கு அந்த நியமிக்கப்பட்டுள்ள கடமை. அதே மாதிரி வியாசருக்கும் அதே மாதிரி சூதர்களுக்கும் கிளியரா வந்து இது டிமார்கேட் பண்ணிருக்காங்க என்ன பண்ணணும்ட்டு. ஸோ அவர்களுடைய விதிக்கப்பட்டுள்ள கர்மத்தை செய்தே ஆக வேண்டும் அப்படின்ட்டு இந்த ஸ்லோகத்திலிருந்து நம்ம புரிஞ்சுக்கணும். இல்லாட்டி இந்த புரிதல் இல்லைன்னா இந்த கன்ஃபியூஷன் வந்துடும். என்ன ஒன்று செய்ய வேணும், எல்லாத்தையும் துறந்து விட வேண்டும் என்று சொன்ன மாதிரி இருக்கு, ஆனா வந்து இந்த செயல்களை செய்ய வேண்டிய மாதிரி இருக்கு. ரெண்டும் வந்து கான்ட்ரடிக்ஷன் மாதிரி இருக்கு. ஹரே கிருஷ்ணா. 4வது ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, நான் படிக்கிறேன் பிரபுஜி. படிங்க சுஷ்மாதன், படிங்க. நிச்சயம் ஸ்ருணு மே தத்ர தியாகே பரத சத்தம தியாகோ ஹி புருஷ வியாக்ர த்ரிவிதஹ சம்பிரகீர்த்திதஹ. பாரதர்களில் சிறந்தவனே, தியாகத்தை பற்றிய எனது முடிவை தற்பொழுது கேள். மனிதர்களில் புலி போன்றவனே, சாஸ்திரங்களில் 3 விதமான தியாகம் அறிவிக்கப்பட்டுள்ளன. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்றாங்க, இது இம்பார்ட்டண்டா பகவான் சொல்றாரு. இப்போ பாரதர்களில் சிறந்தவனே, தியாகத்தை பற்றி எனது முடிவை தற்போது கேள். ஸோ யாரோட முடிவை நம்ம வந்து ஃபைனலா எடுத்துக்கணும்? பகவானுடைய முடிவு. வேதங்கள்ல என்னெல்லாம் கூறி இருந்தாலும் வந்து பகவான் முடிவு தான் ஃபைனல் இல்லையா? ஆனால் இந்த வேதங்கள் யார் கூறிய? பகவான் தான் இந்த வேதங்களை வந்து உரைத்திருக்கிறார் இல்லையா? பகவான் உரைத்ததை நம்ம வந்து பரம்பரை வழியாக நமக்கு அளிக்கப்பட்டுள்ளது. ஸோ ஒவ்வொருத்தருடைய புரிதலுக்கு ஏற்ப இல்லை, குணங்களுக்கு வந்து அந்தந்த குணங்களில் உள்ளவர்களுக்கு ஏற்ப எல்லாம் உரைக்கப்பட்டிருக்கிறது. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா ஞானிகள் அந்த புரிதல் வந்து அறிவுள்ளவர்களுக்கு கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கு. ஆனால் இந்த இடத்துல கிளியரா இன்னொரு காரியங்கள் வந்து ரொம்ப கிளியரா நமக்கு எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. என்னன்னா, தியாகத்தை பற்றி எனது முடிவை தற்போது கேள். ஸோ பகவானுடைய முடிவு, பகவான் பேசிக் கொண்டிருக்கிறார் இல்லையா? பகவத்கீதை அளித்துக் கொண்டிருக்கிறார். ஸோ பகவானுடைய முடிவு தான் ஃபைனல். நம்ம என்னதான் படிச்சிருந்தாலும் என்னதான் புரிஞ்சிருந்தாலும் இப்பொழுது பகவான் என்ன சொல்கிறாரோ அதுதான் வந்து ஃபைனல். ஸோ மனிதர்களில் புலி போன்றவனே, சாஸ்திரங்கள் 3 விதமான தியாகம் அறிவிக்கப்பட்டுள்ளன. 3 விதமான தியாகம் அப்படின்னா 3 குணங்களுக்கு அவர்களுக்கு அந்த என்ன விதிகள், அவர்கள் எப்படி செயல்படுவார்கள், அது எப்படி செயல்பட வேண்டும், அந்தந்த குணங்கள் உள்ளவர்கள் அவர்களுடைய கடமை என்ன, அவர் எப்படி, அதை பற்றி எல்லாம் வந்து சாஸ்திரங்களை சொல்லியிருக்கு. ரைட்? ஸோ நாம வந்து எந்த குணத்தில் இருக்கிறோமோ, அதே மாதிரி எந்த வர்ணாசிரமத்தில் நாம் இருக்கிறோமோ அதற்கு ஏற்ப நம்மள செயல்கள் இருக்க வேண்டும் அப்படின்ட்டு பகவானில் எடுத்து வைக்கிறார். ஸோ பகவானுடைய வேர்ட் தான் ஃபைனல். இப்போ என்ன அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறாரோ, எதை எடுத்துரைத்துக் கொண்டிருக்கிறாரோ அதுதான் ஃபைனல் அப்படின்ட்டு நம்ம பகவான் சொல்றாரு. ஸோ கிளியரா இல்லையா? தியாகத்தை பற்றி கிருஷ்ணன் இந்தியான முடிவு என்ன? செயல்படும் இயற்கை குணங்களின் அடிப்படையில் துறவு 3 வகையானது அப்படின்ட்டு பகவான் சொல்றார். ஸோ கிருஷ்ணன் தன் அபிப்பிராயத்தை தரும்பொழுது நாம் கவனமாக கேட்டு அதனை பின்பற்ற வேண்டும். அதுல எந்த வித டவுட்டும் இருக்கக்கூடாது. ஏன்னா பகவானே ஃபைனலா சொல்லிட்டார், அதுக்கப்புறம் எந்த டவுட்டும் இருக்கக்கூடாது. அவருடைய அறிவுரைக்கு அப்பால் எதுவுமே கிடையாது அப்படின்னு பார்க்கணும். 5வது ஸ்லோகம் யார் படிக்கிறீங்க? கீதா மாதாஜி படிக்கிறீங்களா? படிக்கிறேன் பிரபுஜி.
यज्ञदान धर्म कर्मा नित्य नित्य नित्यगयं कार्यं एव तदत् यज्ञो दानं तपक्ष செய்வ பாவனா நீ மனுஷனாம் யாகம் தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே துறக்கக்கூடாது. அவற்றை செய்ய வேண்டியது அவசியம். உண்மையில் யாகம் தானம் தவம் ஆகியவை மிகச்சிறந்த ஆத்மாக்களையும் கூட தூய்மைப்படுத்துகின்றது. ஹரே கிருஷ்ணா, தேங்க்யூ. ஸோ என்ன புரிஞ்சுக்கிறது பாருங்க, யாகம் தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே துறக்கக்கூடாது. அவற்றை செய்ய வேண்டியது அவசியம். உண்மையில் யாகம் தானம் தவம் ஆகியவை மிக சிறந்த ஆத்மாக்களையும் கூட தூய்மைப்படுத்துகின்றன. ஸோ இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இப்போ யாகம் தானம் மற்றும் தவம் இந்த செயல்களை எப்படி செய்ய வேண்டும் என்பது எங்கே நமக்கு தெரியும்? வேதங்களிலிருந்து நமக்கு தெரியும் இல்லை எப்படி செய்ய வேண்டும் என்று. ஒவ்வொரு குணத்தில் உள்ளவர்களும் அதற்கேற்ப அவர்கள் செய்கின்றார்கள். இதேதான் நமக்கு இந்த வர்ணாசிரம தர்மத்தின் பிரகாரம் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தருக்கு இந்த குணத்துக்கு ஏற்பதான் வர்ணாசிரம தர்ம பிரகாரம் ஒவ்வொருத்தரும் அந்தந்த நிலையில் இருக்கிறார்கள். ஸோ அந்தந்த நிலையில் இருப்பவர்கள் அவர்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள கடமைகளை கண்டிப்பாக செய்ய வேண்டும், செவ்வென செய்ய வேண்டும். அதுதான் உண்மையான யாகம் தானம் தவம் என்பது. ஸோ நமக்கு விதிக்கப்பட்டுள்ள தர்மங்களை செய்ய வேண்டும். ஃபார் எக்ஸாம்பிள் சந்நியாசத்தில் இருப்பவர்கள் என்ன, அவர்கள் விவாகத்தில் இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க இல்லையா? சன்னியாசி பிரம்மச்சாரிக்கு விவாகத்தில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. விவாகம்னா இந்த மேரேஜ் செரமனி அது பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் கிரகஸ்தனுக்கு கண்டிப்பாக அது செய்திருக்க வேண்டும் இல்லையா? ஸோ எப்படி மேரேஜ் செரமனி செய்யணும்னா அதுக்கு விதிக்கப்பட்டுள்ள முறைப்படி செய்ய வேண்டும். ஆனால் இந்த விவாகத்தை பிரம்மச்சாரி செய்வாருன்னா அது கூடாது. பிரம்மச்சாரியத்தில் செய்ய மாட்டார். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் விதிக்கப்பட்டுள்ள கடமைகளை அவரவர்கள் செவ்வன செய்ய வேண்டும் அப்படின்ட்டு சொல்றார். ஸோ கண்டிப்பா வேதங்கள் நமக்கு நம்மளுடைய கடமைகளை எப்படி செய்ய வேண்டும் கிளியரா எடுத்துரைத்துள்ளது. நம்மளுடைய குணங்களுக்கு ஏற்ப எப்படி இந்த குணங்களுக்கு ஏற்ப நம்ம புரிஞ்சுக்கிறோம்னா வர்ணாசிரம தர்மத்திற்கு வழியாக. அப்படி இருக்கும்போது அர்ஜுனனுக்கு என்ன மெசேஜ் இது? நீ ஒரு சத்திரியன் அப்படின்னு. என்ன சத்திரியன் போர் புரிந்தே ஆக வேண்டும் இல்லையா? சத்திரியன் போர் புரியாம இருக்கிறது கூடாது இல்லையா? சத்திரியனுடைய கடமை. அந்த மாதிரி நம்ம இந்த ஸ்லோகத்திலிருந்து இதுதான் புரிஞ்சுக்கணும். யாகம் தானம் மற்றும் தவம் செயல்களை என்றுமே துறக்கக்கூடாது. அவற்றை செய்ய வேண்டியது கண்டிப்பாக அவசியம் அப்படின்ட்டு அனைவரும் புரியும். ஓகே, இப்போ நம்ம ஏகாதசி விரதம் இருக்கோம்னா அதற்கு ஏற்ப நம்ம இருக்கும். இல்லாட்டி அது அந்த வழிமுறையை கடைபிடிக்கவில்லை என்றால் அது விரதம் கிடையாது இல்லையா? ஆனால் அது எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்பது நமக்கு வரைமுறை உள்ளது, அது பிரகாரம் செய்யும். ஓகே, அதனாலதான் ஒருபோதும் இதை கடைபிடிக்காதே, கைவிடாதே அப்படின்ட்டு நமக்கு சொல்லிக்கப்பட்டுள்ளது. பரிந்துரைக்கப்பட்டுள்ள யாகங்கள் அனைத்தும் பரம புருஷனை அடைவதற்கே. தானம் கொடுப்பது இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்கானது. இந்த சாஸ்திரங்கள் எல்லாம் பரிந்துரைக்கப்பட்டதெல்லாம் எதற்காக? இறுதியில் பகவானை சென்றடைவதற்காக. வேதங்களா இருக்கட்டும், அதே மாதிரி நம்ம சாஸ்திரங்கள் கூறப்பட்டுள்ள எல்லாவற்றும் இறுதி முடிவு என்ன? பகவானை சென்றடைவது. பகவானை புரிந்து கொண்டு பகவானை சென்றடைவது தான் அந்த குறிக்கோள். ஸோ அந்த குறிக்கோளை எப்படி அடைய வேண்டும் அப்படின்னா இந்த பரிந்துரைக்கப்பட்டுள்ள காரியங்களை நாம் செய்ய வேண்டும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். 18.6 இப்ப சங்கரன் பிரபுஜி வாசிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஏதான்யபி து கர்மாணி சங்கன் த்யக்த்வா பலானி ச கர்த்தவ்யானீதி மே பார்த்த நிஷ்சிதம் மதமுத்தமம்
இத்தகு செயல்கள் அனைத்தும் பற்றுதலின்றி எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். இவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும். பிருதாவின் மைந்தனே, இதுவே எனது முடிவான அபிப்பிராயமாகும். அபிப்பிராயம். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. கிளியரா நம்ம வந்து இது வரைக்கும் இந்த படித்த சாப்டர்ஸ்ல இதுதான், இந்த பக்தியிலையும் இதான் பார்த்தோம், கர்மயோகத்திலையும் இதான் பார்த்தோம். என்ன கர்மயோகத்துல நமக்கு செய்யக்கூடிய செயல்கள்லாம் எப்படி செய்ய வேண்டும் பார்த்தோம். நம்ம ஒண்ணு விகர்மா இருக்கக்கூடாது இல்லையா? கண்டிப்பா விகர்மா செயல்கள் இருக்கக்கூடாது. கர்மிகள் அப்படின்னா வந்து பலநோக்கு செயல்கள் இல்ல புறநிபத்திற்கான செயல்களை செய்வார்கள், அது நம்ம கர்மிகள். ஆனா பகவானை அடைய வேண்டும் என்றால் என்ன? அக்கர்ம நிலையில் நாம் செய்ய வேண்டும். அதை நம்ம முன்னாலே பார்த்துக்கோம் கர்மயோகம் பார்க்கும்போது. அதுதான் பகவான் இங்க வேண்டும் வலியுறுத்துகின்றார். இத்தகைய செயல்கள் அனைத்தும் பற்றுதலின்றி எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செயல்பட வேண்டும். அக்கர்மா இல்லையா? இத்தகைய செயல்கள் அனைத்தையும் பற்றுதலின்றி செய்ய வேண்டும். நாம் என்ன காரியங்களை நாம் செய்தாலும் நம்மளுடைய வர்ணாசிரம முறைப்படி செய்யும் பொழுது அந்த எந்த பலனையும் எதிர்பார்க்காமல், தட் இஸ் அந்த பலனின் செய்கைகளா இருக்கட்டும், அதனுடைய முடிவா இருக்கட்டும், எல்லாம் வந்து பகவானுக்கு அர்ப்பணித்து நாம் செய்ய வேண்டும். இவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும். விருதாவின் மைந்தனே, இதுவே எனது முடிவான அபிப்பிராயம். பகவான் இங்க ரொம்ப கிளியரா சொல்லிட்ட முடிவான அபிப்பிராயம் இல்லையா? திஸ் இஸ் மை வேர்டிக்ட் இல்லையா? கிளியரா சொல்லிட்டார். தட் இஸ் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் அக்கர்ம நிலையில் செய்ய வேண்டும் அப்படின்ட்டு அவரு எடுத்து வைத்துள்ளார். பற்றுதலின்றி நான் செய்கிறேன் என்ற எண்ணமின்றி, அதான் சங்கம் திக்வா அப்படின்ற அந்த ஸ்லோகத்தில் இருக்கிற எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் ஒரு கடமையாக செய்ய வேண்டும். ரொம்ப கிளியரா இந்த படம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளியரா எதா இருந்தாலும் சரி பகவானுக்கு அர்ப்பணித்து அவருக்கு திருப்திப்படுத்தக்கூடிய செயல்களை அவருக்காக எந்த பலனையும் இல்லை தான் என்ற எந்த அகந்தையும் இல்லாமல் செய்ய வேண்டும் அப்படின்னு. அதனாலதான் நம்ம சொன்ன எந்த காரியம் நடக்கும்போதும் ஒரு உண்மையான பக்தர் என்ன சொல், பகவான் வந்து செய்ய சொன்னார், நான் செய்தேன், இல்லை பகவானுக்கு வேண்டி நான் செய்தேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க, தவிர நான் எனக்கு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. இப்போ வந்து டிவோட்டீஸ் கூட எல்லாம் என்னன்னா வந்து எல்லா இப்போ இந்த சீனியர் டிவோட்டீஸ் பார்த்தீங்கன்னா, இல்லை டிவோட்டீஸாக இருக்கவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு செய்யும்போது என்ன சொல்லுவாங்க, பை கிருஷ்ணாஸ் மர்சி ஐ கம்ப்ளீட்டட் இட் அப்படின்னு சொல்லுவாங்க. கிருஷ்ணருடைய கிருபையால இது செய்தேன் அப்படின்ட்டு. ஸோ அதோடைய இது யாருக்கு, அந்த கிரெடிட் யாருக்கு? பகவானுக்கு. அதே மாதிரி தான் நமக்கு எனக்கு இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து உங்களுக்கு எல்லாம் இந்த பகவத்கீதை எடுத்து வைக்க வேண்டும் அப்படின்னு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது யாரு? பகவான் வந்து நாமல் சாஸ்திரபதி வழியாகவும் தர்மேஸ்வரி மாதாஜி வழியாகவும் எனக்கு இதை பற்றி வந்து என்னுடைய சிக்ஷா குருவான ராதிகா மாதாஜி இவங்க எல்லாம் வழியாகவும், அதே மாதிரி உங்களை மாதிரி இருக்க டிவோட்டீஸ் வழியாகவும் வந்து பகவத்கீதையை பற்றி எனக்கு தெரிஞ்சதை எடுத்து வைக்கிறது வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இது இப்போ நான் அப்படின்னு நினைச்சேன்னா கண்டிப்பாக வந்திருக்கு, என்னால் முடிஞ்சிருக்காது. ஸோ நானும் வந்து உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சதை வந்து எடுத்து வைக்கிறது ஒரு முறையாக எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொன்னா அதுக்கு காரணம் வந்து இதை நான் செய்யறேன்னு சொல்ல முடியாது, பகவான் தான் செய்ய சொல்றாரு. இப்போ இன்னைக்கு என்ன பாயிண்ட் உங்களுக்கு எப்படி எடுத்து வைக்கணும் என்பது நான் எதுவுமே பிளான் பண்ணி சொல்ல முடியாது. கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணலாம், ஆனா அது வந்து இந்த வெளியே நான் எப்படி பேசுறேன், எப்படி உங்களுக்கு அது வந்து அந்த அடைகிறது அந்த கருத்துக்கள்னா அது பகவானுடைய செயல் தான், நம்மளுடைய என்னுடைய செயல் அப்படின்னு சொல்ல முடியாது. பிகாஸ் ஒரு தனி மனிதன் வந்து இல்ல ஒரு உயிர் வாழி வந்து அவனால் எதையுமே செய்ய முடியாது. பகவானுடைய கிருபை இருக்கும்னு, ரெண்டாவது அவருடைய சாங்ஷன் இருக்கணும். நம்ம மனதுக்குள்ள இருக்க பரமாத்மா பார்த்தீங்கன்னா, மனதுக்குள்ள இருக்க பரமாத்மா வந்து நமக்கு அந்த சாங்ஷனும் கொடுக்கணும், பகவானுடைய கிருபையும் இருக்கணும், அப்போதான் அது நடக்கும். இல்லாட்டி வந்து எதுவுமே நடக்காது. அதனாலதான் பக்தியில் இருந்தால் ரொம்ப பக்தி ரொம்ப சிறப்பா தான் இருக்கு பிரபுஜி. வகுப்பு ரொம்ப சிறப்பா தான் இருக்கு, சிறப்பா தான் நடத்துறீங்க. ஹரே கிருஷ்ணா. எல்லாம் பகவானுடைய செயல். நான் எதான் சொல்றேன், நம்ம என்னதான் ப்ரிப்பேர் பண்ணாலும் அதை எப்படி எடுத்து உரைக்கிறது, எப்படி அந்த கருத்து வந்து பக்தர்களுக்கு வந்து அது சென்று அடைகிறது என்பது கம்ப்ளீட்டா பகவானுடைய செயல் தான். நான் ஃபர்ஸ்ட் எடுக்கும்போது அதான் அதிக மாத்தாச்சு எனக்கு என்கரேஜ் பண்ணாங்க, தன்வேஷம் அது என்கரேஜ் பண்ண தான் சொல்லுவேன். ஐ டோன்ட் நோ வெதர் ஐ அம் கேப்பபிள் அப்படின்னு.
இப்போ அவங்க என்ன சொன்னாங்க, பல்ராமர் கிருஷ்ணர் உங்களுக்கு கண்டிப்பாக வழி சொல்லுவாங்க, நீங்க அதே பிரகாரம் நடந்தா போதும் அப்படின்ட்டு. அதே தான் இன்னைக்கும் நீங்க பார்த்து எந்த சீனியர் டிவோட்டி கிளாஸ் எடுக்கும்போது அதான் சொல்லுவாங்க. பிளஸ் நம்ம கையில எதுவுமே கிடையாது, பகவானுடைய கையில தான் எல்லாம் இருக்கு. ஹரே கிருஷ்ணா. இது ரொம்ப முக்கியம். அதான் பகவானுடைய ஃபைனல் இது சொல்லிட்டாரு. என்ன சொன்னாரு இதுல, இதுவே எனது முடிவான அபிப்பிராயம். பகவான் கிளியரா சொல்லிட்டாரு, இத்தகைய செயல்கள் அனைத்தும் பற்றுதல் இன்றி எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்ய வேண்டும், இவற்றை கடமையாக செய்ய வேண்டும் அப்படின்னு பகவான் எடுத்து வைக்கிறார். இதுதான் நம்ம எல்லாம் நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா. தட் இஸ் 7. இது 7th. இது யாரு சொல்றாரு? ஜானகிமா படிச்சிட்டீங்க இல்லையா? குமுதா குமுதா மாதாஜி நீங்க படிக்கல, நீங்க படிக்க மாதாஜி. படிக்கிறேன் பிரபுஜி. படிங்க. ஹரே கிருஷ்ணா. நித்யஸ்து சந்தியாஷ கர்மணோ நோபத்யதே மோகாத் தஷ்ய பரித்யாகஷ் தமாஷ் பரிகீர்த்ததா. விதிக்கப்பட்ட கடமைகளை என்றுமே துறக்கக்கூடாது. ஆனால் மயக்கத்தினால் ஒருவன் தன்னுடைய கடமைகளை துறந்தால் அத்தகு உத்தரவு தமோ குணத்தில் இருப்பதற்காக கூறப்படுகின்றது. ஹரே கிருஷ்ணா பிரபுதே. ஹரே கிருஷ்ணா. ஸோ இது ஒரு இம்பார்ட்டன்ட். என்ன சொல்றாங்க, விதிக்கப்பட்ட கடமைகளை என்றுமே துறக்கக்கூடாது. ஆனால் மயக்கத்தினால் ஒருவன் தன்னுடைய கடமைகளை துறந்தால் அத்தகைய துறவு தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஸோ நம்மளுடைய பிரிஸ்கிரைப் டியூட்டிஸ், ஒரு பிராமணன் அப்படின்னா அறிவை புகற்ற வேண்டும். சத்திரியன் என்ற அவனோட கடமையை போர் புரி மக்களை காப்பாற்ற வேண்டும். மக்கள் மட்டும் அவனுடைய அந்த ராஜ்யத்தில் இருக்கிற எல்லா உயிர் வாழிகளையும் காப்பாற்ற வேண்டும். அது இருக்கு. அதே மாதிரி வியாசியர் அப்படின்னா அவர் மக்களுக்கு தேவையான பொருள்களை எல்லாம் அவர் பயிரிட வேண்டும், இந்த வணிகத்தில் இருக்க வேண்டும். இதெல்லாம் இருக்கு. சூத்திரருடைய தர்மம் என்ன, எல்லா மற்ற 3 ஆசிரமத்தில் இருக்கிறவங்களையும் அவர்களுக்கு சப்போர்ட் செய்ய வேண்டும். இதுதான் அவருடைய ஒவ்வொருத்தருடைய கடமை. ஸோ அந்த கடமையை செய்யாமல் அதற்கு எதிர்த்து அதை எதிர்த்தோ இல்லை கடமைகளை செய்யாமலோ அவர்கள் ஆற்றும் செயல்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒன்றிலே தமோ குணம் இல்லை ரஜோ குணம், அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனா முழுமையாக அந்த அவர்கள் செய்ய வேண்டிய காரியங்களை தொடர்ந்து அதை செய்யாமல் இருந்தால் தமோ குணத்தில் இருந்தவர்கள் தான். ஏன்னா தமோ குணத்தில் இருந்தா எல்லாத்தையும் எதிர்ப்பார்கள். அவர்களுக்கு அந்த அளவுக்கு பூர்ணமான அறிவோ இல்லை புரிதலோ அவர்களுக்கு கிடையாது. ஒரு மயக்கத்தில் அவர்கள் செய்கிறார்கள். அதுதான் அத்தகைய துறவு தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது அப்படின்னு சொல்றார். தட் இஸ், ஏன் அவன் கடமையை செய்யாம இருக்கான்? மயக்கத்தில். அவனுக்கு புரியறது இல்லை, தெரிஞ்சுக்கவும் விரும்புறது இல்லை. அப்படி இருக்கிறவர்கள் கண்டிப்பாக தமோ குணத்தில் தான் இருக்கும். ஒருத்தருக்கு ஒன்று தெரியாம இருக்கலாம், ஆனா தெரிஞ்சுக்கிறதுக்கு முற்படும். இப்போ நம்ம நம்ம இந்த இஸ்கான்ல நம்ம கிருஷ்ணரை பத்தி தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம நிறைய தெரியாம இருந்திருக்கலாம். ஆனால் நம்ம இங்க சேர்ந்த பக்தி தொண்டில் சேர்ந்து ஈடுபட்டதுக்கு அப்புறம் என்ன, நம்ம ஒவ்வொன்றா கத்துக்கிட்டோம். பாத்தீங்கன்னா இப்ப நம்ம இந்த கிளாஸ்ல இருந்து நம்ம என்னெல்லாம் நம்ம இன்னும் தெரிஞ்சுக்கணும் கத்துக்கணும்னு சொல்லி பகவத்கீதையை கத்துட்டு இருக்கோம் நம்ம. ஸோ நம்ம இதுல இருந்து கத்துக்கும் போது நம்ம எப்படி வாழ வேண்டும் என்று புரிந்து அது பிரகாரம் வாழ பார்க்கிறோம். அப்படி இல்லாமல் இருக்கும் பொழுது என்ன, தமோ குணத்தில் இருக்கிறவர்கள் ஒரு காலம் இது ஈடுபட மாட்டார்கள். அதுதான் பகவான் கிளியரா இதுல கிளியரா சொல்லியிருக்காரு. இப்போ நம்ம ஒரு சின்ன எக்ஸாம்பிள், நம்ம இப்போ சாப்பாடு நம்ம சமையல் செய்கிறோம். இந்த சமையல் செய்கிறது நமக்காக செய்தால் அது கண்டிப்பாக அது ஒரு பலநோக்கு புலனை சாட்டிஸ்ஃபை பண்ற செயலாகும். ஆனால் இதே பகவானுக்காக நம்ம சமையல் செய்து பகவானுக்கு அர்ப்பணித்த பிறகு அந்த பிரசாதத்தை நாம் உண்டால் அது கம்ப்ளீட்டா நம்ம உன்னதமான செயல். அது முன்னாடி சொன்ன செயல் என்ன, அது தமோ ரஜோ இல்லை தமோ குணத்தில் இருக்கணும். என்ன மாதிரி உணவு சாப்பிட்றோம்னு பொறுத்து. ஆனால் பகவானுக்கு நம்ம படையல் படித்து சமையல் செய்து அதை நாம் உண்டு விட்டால் அது உன்னதமான செயலாகும். ஏன்னா பகவானுக்கு படைக்கும் போது எப்படி நம்ம செய்வோம், ரொம்ப கிளீனா, ரொம்ப கேர்ஃபுல்லா. அதே மாதிரி சத்துவிக் ஃபுட்ஸ் தான் நம்ம கொடுப்போம் இல்லையா? நல்லதாக தான் செய்வோம் நம்ம பகவானுக்காக செய்யும்போது. அந்த மாதிரி இருக்கும்பொழுது அது உயர்ந்த ஒரு நிலையாகிவிடும்.
ஆனா அதை விட்டு நம்ம வந்து நம்மளுடைய நாவுக்கு இருக்கிற ருச்சிக்கு வேண்டி நம்ம அதெல்லாம் நம்ம பண்ணி அதை சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, பகவானுக்கு அர்ப்பணிக்காம, அது கண்டிப்பாக உன்னதமான செயல் கிடையாது, பலநோக்கு செயலாக மாறிவிடும் அப்படின்ட்டு நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். 18.8. ஸோ யாரு மது மாதாஜி படிக்கிறீங்களா? படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மது மாதாஜி சவுண்டு கொஞ்சம் ஸ்லோவா, கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும், கொஞ்சம் எல்லாரும் அது பொறுத்துக்கோங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கேட்கல மாதாஜி. நிறைந்தவை கருதியோ உடல் அசௌரியத்திற்கான பயத்தினாலோ விதிக்கப்பட்ட கடமைகளை துறப்பவன் ரஜோ குணத்தில் துறப்பதாக கூறப்படுகின்றது. அத்தகு செயல் துறவின் பலனை ஒருபோதும் வழங்க இயலாது. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஸோ இந்த போன ஸ்லோகத்தை சேர்த்து வாசிக்கலாம். சரி, என்ன சொல்றாங்க? தட் இஸ், ஆனால் மயக்கத்தினால் ஒருவன் தன்னுடைய கடமைகளை துறந்தால் அது அத்தகைய துறவு தமோ குணத்துக்கு புறப்படுகிறது. ஸோ இது வந்து தொல்லை நிறைந்தவை, நமக்குடைய செயல்கள் தொல்லை நிறைந்தவை அப்படின்ட்டு தெரிஞ்சியோ, இல்லை உடல் அசௌகரியத்துக்கான பயத்தினாலோ, இல்லை விதிக்கப்பட்ட கடமைகளை துறப்பவன் ரஜோகுணத்தில் துறப்பதாக கூறப்படுகிறது. அத்தகு செயல் துறவின் பலனை ஒருபோதும் வழங்க இயலாது. சிலவங்க என்ன செய்ய, நான் வந்து ஏதாச்சும் செய்தா வந்து அதனால வந்து நான் செய்யக்கூடிய செயல் எல்லாம் வந்து தமோ குணத்துல ஆயிடும், இந்த ரஜோ குணத்துல ஆயிடும், அதனால நான் செய்யாம இருக்கேன் அப்படின்னு சொன்னா அது தவறு தான். அது முன்னாடியே நம்ம பார்த்துட்டோம் இல்லையா? இன்ஆக்ஷன் இஸ் நாட் அக்செப்டபிள். பகவானே சொல்லியிருக்காரு, இன்ஆக்ஷன் கூடாது. ஸோ நம்ம நமக்காக குறிப்பிட்டுள்ள கடமைகளை நாம் செவ்வன செய்ய வேண்டும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா பொறுப்பட்டில் நம்ம வந்து வேலைக்கு செல்றோம். நம்ம வேலைக்கு சென்று நம்ம வந்து நமக்கு ஒரு ஊதியம் கிடைக்கிறது. ஸோ ஐயோ, இந்த ஊதியம் கிடைக்கிறது வந்து பலநோக்கு செயல் அப்படின்னு நினைச்சு வேலைக்கு போகாம இருந்தா அது வந்து தவறு மட்டும் இல்லை, மடமை இல்லையா? நமக்கு இந்த வாடகத்துக்கு வந்து நம் கண்டிப்பாக வந்து ஊதியம் தேவை இல்லையா? நம்ம வந்து உடம்பு பார்த்துக்கிறதுக்கு நம்ம உடை வேணும், நமக்கு வீடு தேவை, நம்ம இருக்க இடம் தேவை, இதுக்கெல்லாம் நமக்கு வந்து நமக்கு வந்து ஊதியம் தேவை. ஸோ அளவுக்கு நமக்கு தேவையான ஊதியம் பெறுவதற்கு நம்ம என்ன செய்யணும்? வேறு வேலைக்கு சென்றாக வேண்டும். ஸோ வேலைக்கு செல்லும் பொழுது நம்ம செவ்வன் அந்த வேலையை செய்ய வேண்டும். எப்படி? தட் இஸ் விகர்மம் இல்லாமல் இல்லையா? நாம் செய்யக்கூடிய செயல்களை நம்மளால முடிந்த அளவுக்கு நன்றாக செய்து அதனுடைய பலனை பகவானுக்கு அர்ப்பணிக்க வேண்டும். பகவானை நினைத்த அந்த வேலையை செய்து நம்ம செய்ய வேண்டும். அப்படி செய்யும்போது அதனால் கிடைக்கக்கூடிய ஊதியத்தை நம்ம என்ன செய்ய போறோம்? நம்ம அது பகவானுக்கு, தட் இஸ் நம்ம பகப்பிரசாதமாக அளிப்போம். நம்ம அதே மாதிரி சிம்பிள் லிவிங் இல்லையா? நம்ம பேராசை இந்த ரஜோகுணத்தில் தமோ குணத்திலையும் இருந்துக்கிட்டு நம்ம பணத்தை வந்து நம்ம நாட்டுக்காக நம்ம புலன் இன்பத்திற்காக செலவழிக்காமல் நம்ம வந்து பகவானுக்காக செலவழிக்கிறது. பகவானுக்காகன்னு சொல்லும்போது நம்ம தேவையான அளவுக்கு உடலை நம்ம மெயின்டைன் பண்றதுக்கு, அதே மாதிரி பகவானுடைய பிரசாதம் தட் இஸ் அதற்காக. ஸோ நம்ம இந்த மாதிரி இப்போ நம்ம கிளாஸ் எடுக்கிறோம், நம்ம வந்து டொனேஷன் இந்த மாதிரி இருக்கிறதுக்காக, இந்த மாதிரி பகவானுக்கு வேண்டி செயல்படலாம். அதே மாதிரி கேளிக்கைக்காக நம்ம செலவிட்டோம் வச்சுக்கோங்க. தட் இஸ் வந்து பப்புக்கு போய், பாருக்கு போய், இல்லை வந்து வேற இந்த மாதிரி இந்த படத்துக்கு போய், இந்த மாதிரி எல்லாம் நம்ம பண்ணும்போது அதெல்லாம் நம்மளுடைய புல இன்பத்துக்காக பண்ணும்போது அது இதர் ரஜோ இல்லை தமோ குணமான செயல்கள் ஆகிவிடும். அது வந்து ஒரு காலம் அந்த மாதிரி செயல்கள் நம்மளை வந்து பகவானை சென்றடைகிறதுக்கு அது பிரயோஜனப்படாது. ஸோ பகவானுக்காக நம்ம செய்யக்கூடிய காரியங்களை நாம் கண்டிப்பாக நம் கிடைக்கும் ஊதியத்தில் செல்ல வேண்டும். என்னதான் சொல்ற சிம்பிள் லிவிங். நமக்கு நிறைய காசு வர டைம்ல என்ன நம்ம வந்து வழி தவறி போடுறதுக்கு வாய்ப்பு உண்டு.
ஆனால் நம்ம நம்ம கைக்கு வரக்கூடிய அந்த ஊதியம் வந்து நம்ம பகவானை திருப்திப்படுத்தக்கூடிய பகவானுக்கு வேண்டிய செயல்கள் வேண்டி நம்ம செய்ய வேண்டும். ஸோ அதை விட்டுட்டு நம்ம வந்து நான் இந்த மாதிரி இந்த வேலைக்கு போனால் எனக்கு வந்து காசு வரும், காசு வந்தால் நான் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் வந்து ரஜோ குணத்துக்கோ இல்லை தமோ குணத்தில் ஆகும் சொல்லிட்டு வேலைக்கு போகாமல் நம்ம செய்ய வேண்டிய கடமைகளில் செய்யாமல் இருக்கக்கூடாது. வி ஷுட் நாட் ரன் அவே ஃப்ரம் ரெஸ்பான்சிபிலிட்டி. செய்ய வேண்டிய காரியங்களும் செய்ய வேண்டும். அதே சமயத்தில் அந்த எப்படி நம்ம அதை உபயோகப்படுத்த வேண்டும் என்றால் பகவானுக்காக அந்த பகவானை திருப்திப்படுத்தக்கூடிய செயல்களில் நாம் அதை ஈடுபடுத்த வேண்டும் அப்படின்ட்டு நம்ம பார்த்தோம். 9வது ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? இது வரைக்கும் வாசிக்காது யாரு? மீனாட்சி மாத்தி வாசிட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா. மீனாட்சி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி படிக்கிறேன். ஒரு மினிட் மீனாட்சி மாத்தை பற்றி வாசிக்கிட்டோம். மீனாட்சி மாத்தை பற்றி. ஹரே கிருஷ்ணா. காரியம் ஹித்யேவ யத் கர்ம நியதம் கிரியதே அர்ஜுன சங்கம் த்யக்த்வா பலம் சைவ சத்யாக சாத்விகோ மதஹ. ஓ அர்ஜுனா, ஒருவன் தனது விதிக்கப்பட்ட கடமையை செய்யப்பட வேண்டும் என்பதற்காக செய்து பௌதீக சங்கத்தையும் பலனுள்ள பற்றுதலையும் முழுமையாக துறக்கும் பொழுது அவனது துறவு சத்துவ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்றாரு பகவான் இங்கே? அர்ஜுனா, ஒருவன் தனது விதிக்கப்பட்ட கடமையை செய்யப்பட வேண்டும் என்பதற்காக செய்து பௌதிக சங்கத்தை பலனுக்காக பற்றுதலையும் முழுமையாக துறக்கும் பொழுது அவனுக்கு துறவு சத்துவ குணத்தில் இருப்பதாக கொடுக்கும். இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி சொன்னதுதான். நமக்கு விதிக்கப்பட்ட கடமையை செவ்வென செய்ய வேண்டும். அப்புறம் என்ன செய்யப்பட வேண்டும் என்பதற்காக செய்து முழுமையாக நம்ம ஒரு ஆஃபீஸ்க்கு போகிறோம், நமக்கு ஒரு வேலை, நம்ம ஒரு வேலையில் இருக்கோம்னா அந்த வேலையை வந்து நம்ம நல்லா செய்யணும். நம்ம விகர்மா ஈடுபடாமல் நல்ல விதத்தில் செய்து பகவானை நம்ம யாரை திருப்திப்படுத்த பார்க்கிறோம்? பகவானை திருப்திப்படுத்த பார்க்கிறோம். ஏன்னா நம்மளுடைய முழு திறமையை உபயோகித்து நல்ல விதத்தில் நம்ம அந்த வேலையை செய்ய வேண்டும். செய்து அதை செய்யும் பொழுது நம்ம என்ன, பகவானே நீதான் எனக்கு இந்த வேலையை செய்யறதுக்கு அருள் அளிக்கிறீர்கள். அந்த மாதிரி நான் வேலையை செய்யும் போது எனக்கு கிடைக்கக்கூடிய பலன்களும் உங்களுக்கே சொந்தம் அப்படின்னு நினைச்சு செய்யணும். நமக்கு தெரியும் நிறைய பெரிய டாக்டர்ஸ் இருக்காங்க. நானே சொல்ல முடியும். இப்போ ரீசெண்டா என்னுடைய பெரியம்மா வந்து ரொம்ப சீரியஸா இருந்தாங்க. அப்போ வந்து கடவுள் புண்ணியத்துல வந்து இப்போ வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஸ்டில் ஷீ இஸ் நாட் டூ குட், பட் ஸ்டில் ஓகே. அப்போ டாக்டர்கிட்ட பேசும்போது டாக்டர் சொன்னாரு, இவங்க வந்த நிலையை பார்க்கும்போது இங்க ஹாஸ்பிட்டல் இருந்து திரும்புவாங்கன்னு கூட நினைக்கல நான். ஸோ இதுல இருந்து ரொம்ப நான் எப்பவும் அதான் நினைச்சிட்டு இருக்கேன். டாக்டர் சொல்றேன் என்கிட்ட, நம்ம கையில இருக்கிறத விட இதுக்கு நம்மளுக்கு மேல வந்து பகவான் இருக்கார். அவர் என்ன நினைக்கிறார் அதுதான் நடக்கும். நாங்கெல்லாம் டாக்டர்ஸ் எல்லாம் வந்து ஜஸ்ட் ஒரு கருவி அப்படின்ட்டு அவர் சொன்னார். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் செய்யக்கூடிய அந்த தொழில், அவர் வந்து ஒரு வைத்தியன் அப்படின்ட்டு சர்ஜன் அப்படின்னா அவருடைய தொழில் அது டாக்டர். ஸோ அந்த தொழிலை வந்து அவர் என்ன நினைச்சு செய்யறாரு, நான் வந்து ஒரு கருவி தான், நான் என்னுடைய ஸ்கில் பிரகாரம் சில காரியங்களை செய்கிறேன், எப்படி செய்ய வேண்டுமோ என்பதை வந்து என்னை செய்ய வைக்கிறது யாரு? பகவான் தான். ஸோ பலன் எங்கிருந்து? பகவானோட இருந்தால் பகவான் தான் அந்த பலனை அளிக்கிறார் அப்படின்ட்டு ரொம்ப கிளியரா அவர் எடுத்துரைத்தார். ஸோ அவர் வந்து கிளாஸ் எல்லாம் அட்டென்ட் பண்றது இல்லை, ஆனா அவர் வந்து அந்த மாதிரி அவர் தொழில வந்து அப்படிதான் நினைச்சு செஞ்சுட்டு இருக்காரு. அவர் அறியாமையே வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து செய்யக்கூடிய செயல் வந்து ஒரு யாகம் மாதிரி, எப்படி பகவானுக்கு அர்ப்பணித்து செய்கிறார் அவர். இதே மாதிரிதான் நம்மளும் இருக்கும். நம்ம வந்து ஒரு வேலை ஒரு ஆஃபீஸ் ஒரு மேனேஜரா இருப்போம், இல்லை ஏதாவது நம்மளுடைய கடமை செய்து கொண்டு ஒரு ஹோம் மேக்கரே வச்சுக்கிறோம். வீட்டுல வேலை செய்ய நம்ம வந்து வீட்டுல நம்ம வீட்டை நம்ம வந்து பராமரித்து இருக்கோம் வச்சுக்கோங்க. அதே நம்ம அந்த மாதிரி தான் சார் பகவானுக்கு திருப்தி கொடுக்கிற மாதிரி நமக்கு எவ்வளவு நல்லா செய்ய முடியுமோ நம்ம கடமைகளை நல்ல விதத்தில் செய்து அப்படி பண்ண பகவானும் திருப்தி அடைவார். நம்ம செய்யக்கூடிய செயல்களுடைய பலன் பகவானுக்கே சார்ந்ததுன்னு செய்யும்போது அது சத்துவ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. சத்துவ குணம் என்ன? விதிக்கப்பட்ட கடமைகளை செய்ய வேண்டும் என்பதற்காக கடமையை
கடமையாக பௌதீக பற்றுதலோ பலனுக்கு ஆசையோ இல்லாமல் செய்வது. எனக்கு பெருமை கிடைக்கணும், எல்லாரும் போற்ற வேண்டும் அப்படின்னு நினைப்பே இருக்கக்கூடாது. ரஜோகுணம் என்ன? தொல்லை நிறைந்தவை என கருதி உடல் அசௌகரியத்துக்கான பயத்திலோ விதிக்கப்பட்ட கடமையை செய்யாமல் இருப்பது. அது நம்ம இதுக்கு முன்னாடி இருக்கிற ஸ்லோகத்துல பார்த்தோம், 8வது ஸ்லோகத்தில். 7வது ஸ்லோகத்தில் என்ன பார்த்தோம்? தமோ குணம் விதிக்கப்பட்ட கடமைகளை மயக்கத்தினால் துறப்பது, செய்யாமல் அவர் துறந்திருக்கிறது வந்து தமோ குணம். ஸோ இந்த 3 குணத்தில் இருக்கிறவங்க எந்த மாதிரி அவர்கள் செயல்களை செய்கிறார்கள் என்பதை நம்ம பார்த்தோம் போன 3 ஸ்லோகங்கள்ல இருந்து. ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகம் வந்து 10 யார் படிக்கிறீங்க? ஒரு மினிட், யாரு நான் சொல்றேன். படிச்சாச்சு இல்லையா? பிரபுஜி படிக்கிறேன்னு சொன்னாரே பாப். குருஜி பிரபுஜி யாரோ பிரபு படிங்க. பிரபு ஜானகிராமன் பிரபு படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. நத்வேஷ்ட யகுசலம் கர்ம குசலே நானு சஜ்யதே தியாகி சத்வ சமாவிஷ்டோ மேதாவி சின்ன சம்சயா. சத்துவகுணத்தில் புத்திசாலி செயல்கள் மங்களமாக கொள்வதும், நிலை பெற்றிருக்கும் துறவிகள் அமங்கலமான வெறுப்பதில்லை. செயல்களில் பற்று செயலை பற்றி இல்லை, ஐயங்களும் அவரிடம் இல்லை. சத்துவகுணத்தில் புத்திசாலி செயல்களை மங்களமான கொள்வதும், நிலை பெற்றிருக்கும் துறவிகள் அமங்கலமான வெறுப்பதில்லை. செயல்களில் பற்று செயலை பற்றிய இல்லை, ஐயங்களும் இல்லை. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ. ஸோ சத்துவகுணத்தில் புத்திசாலி செயல்களை, சத்துவகுணத்தில் இருக்கிற புத்திசாலி எப்படி செயல்கள் எப்படி செய்வார்? அவரு மங்களமாக கொள்வதும், செயல்களை வந்து மங்களமாக கொள்வதும், நிலை பெற்றிருக்கும் துறவிகள் அமங்கலமாக வெறுப்பதில்லை. செயல்களின் பற்று செயல்களை பற்றிய இல்லை. என்ன, ஐ திங்க் இந்த டிரான்ஸ்லேஷன் பர்ஃபெக்டா இல்லை, நான் என்னன்னு சொல்றேன். தட் இஸ் சத்துவகுணத்துல வந்து இருக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, தட் இஸ் நம்ம பகவானில் வைத்து பகவானுக்கு பிரியமான செயல்கள் நம்ம செய்கிறோம். இப்போ நம்ம வந்து செய்ய வேண்டிய அந்த கடமைகளை, விதிக்கப்பட்ட கடமைகளை நான் செய்கிறேன் அப்படின்னு அந்த மனோபான்மை இல்லாமல் பகவானுக்காக செய்கிறோம் என்று அப்படி செய்யக்கூடிய நிலை இல்லையா? அந்த மாதிரி நிலையை செய்யும்போது அவர் எப்படி இருக்கிறார், எப்படி இருக்கு அவருடைய தன்மை அப்படின்னா, அவர்கள் வந்து எதையும் பயப்படுறது கிடையாது. அது அவன் செய்யக்கூடிய செயல்கள்னால அமங்கலமான காரியங்கள் நடக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறது இல்லை. சத்திரியன் போருக்கு போய் எதிரியை கொல்லும் பொழுது அது அமங்கலமான செயல் அப்படின்னு நினைக்க மாட்டான். அதே மாதிரி நான் ஜெயித்து விட்டேன் அப்படின்னு சொன்னா நான் ஜெயித்து விட்டேன் அந்த மமதையிலையும் இருக்க மாட்டான். ஏன்னா அவன் இந்த போர் புரியறதுக்கு ஒரு காரணம் உண்டு. அவனுடைய மக்களை காக்கிறதுக்கும், அவனுடைய ராஜ்யத்தில் இருக்க உயிரினங்களை காப்பதற்காக போரிடும் போது, தர்மத்தை காப்பதற்காக போரிடும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, அவன் வந்து அதுதான் காரணம். அவன் கடமையை செய்கிறான் தவிர அந்த போரினால் அவன் பெருமிதம் கொள்வதில்லை. அதே மாதிரி அந்த போரினால் வந்து அமங்கலம் நேரும் பொழுது, அது எதிரிகள் மடிகிறார்கள் இல்லையா, கொலை நடக்கிறது. அப்போ நான் வந்து இறந்து போய்விட்டார்களே அப்படின்னு நினைச்சு, அதனால வந்து அவர் அமங்கலம் நினைத்து அதனால வந்து அவர்கள் டிலூஷனாகவும் இருக்க மாட்டாங்க. அவங்க அதை வெறுப்பதில்லை. ஸோ செயல்களை பற்றிய ஐயமே அவர்களுக்கு. அவன் கடமையை செய்கிறான். அவன் கடமையை வந்து செவனை செய்யும் பொழுது வேற எதை பத்தி அமங்கலம் இல்லை மங்களம் அதை பத்தி அவர்கள் நினைக்கிறதில்லை. அதே மாதிரி பயமும் கொள்வதில்லை. அப்படி செஞ்சா வந்து போருக்கு போறேன், போர்ல வந்து எனக்கு தோல்வி வந்தால் என்ன அதெல்லாம் நினைக்கப்படும். ஹரே கிருஷ்ணா. ஸோ இது எதனால அப்படின்னு சொன்னா, அவர்கள் எல்லாமே பகவானுக்காக அர்ப்பணித்து விட்டார்கள். பகவானுக்காக அர்ப்பணிக்கும் பொழுது அவர்கள் மனதில் வேற எதுவுமே தோன்றியது. ஏன்னா அந்த மாதிரி ஏதாச்சும் தோன்றினால் அது உடனே வந்து என்ன ஆகுறது, இது ரஜோகுணம் இல்லை தமோ குணத்தில் இருக்கிற செய்கையாவது, பலநோக்கு செயலாடுவது. பயம் கொண்டு செய்யாமலும், பெருமிதம் கொண்டு செய்தாலும், அதே மாதிரி வந்து இந்த இறுதியில் அவர்களுக்கு தோல்வி வரும் என்று நினைத்து
பயப்பட்டு இருத்தலும் அந்த மாதிரி வந்து இல்ல பயம் இல்லாமல் அரகண்டா செய்யறதும் அதெல்லாம் வந்து ஒரு சத்துவ குணத்தில் இருப்பவர்கள் யாரும் செய்வதில்லை. ஒருவன் அவனுடைய கடமையை செவ்வென செய்யும்போது இதெல்லாம் யாரும் பார்ப்பதில்லை அப்படின்ட்டு நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். சோ நமக்கு என்ன இதுல இருந்து சொல்லுங்க மாதாஜி. நீங்க ஸ்கிரீன்ல போட்டதுக்கும் புக்ல வேற மாதிரி, புக்ல அதே தான் கொடுத்துருக்கு, கொஞ்சம் சென்டென்ஸ் மாறி இருக்கு. சத்துவ குணத்தில் நிலை பெற்றிருக்கும் புத்திசாலி துறவிகள் அமங்கலமான செயல்களை வெறுப்பதில்லை, மங்களகரமான செயல்களை பற்றுக்கொள்வதும் இல்லை, செயலை பற்றிய ஐயங்களும் அவர்களிடம் வருதில்லை. அதான் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணேன் உங்களுக்கு. ஏன்னா இதுல வந்து ஸ்கிரீன்ல வந்து கரெக்ட், ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் சொதப்பிட்டாங்க. ஆமா, இல்ல அதான் ஸ்கிரீன்ல சம்டைம்ஸ் டிரான்ஸ்லேட் பண்ணும்போது நம்ம அது மாதிரி பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஸோ மெயின் பாயிண்ட் இதுதான். இந்த மாதிரி கடமையை செய்வதால் வேற எதை பத்தி மனசில் நினைக்கிறது இல்லை. அவங்க வந்து நினைக்கிறது என்ன, பகவானுக்காக நான் செய்கிறேன், வேற எந்த பயமோ இல்ல அதனால பெருமிதமோ இல்ல அதனால துக்கமோ எதுவுமே செய்கிறது இல்லை. எல்லாம் பகவானுக்காக அவருடைய திறமையை முழுமையாக எதுக்காக உபயோகிக்கிறார்கள், பகவானை சேவை செய்யறதுக்கு அப்படின்ட்டு நம்ம இதுல இருந்து பார்ப்போம். ஸோ ஐ திங்க் நம்ம நிறைய டைம் எடுத்துட்டு போறதுக்குள்ள, சாரி இந்த டைம் 16 டைம் ஆச்சுன்னு சொல்லுவாங்க, நான் கவனிக்கல. நோ ப்ராப்ளம், சாரி. நம்ம 10 ஸ்லோகம் முடிச்சுட்டு இருக்கோம். நம்ம வந்து நாளைக்கு 11வது ஸ்லோகத்திலிருந்து நம்ம பார்க்கலாம். ஓகே, தேங்க்யூ ஸோ மச். இன்னைக்கு நம்ம எடுத்த ஸ்லோகத்தில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் கிளாரிபிகேஷன் இருக்கா? ஓகே, ஆனா இன்னைக்கு ஒன்னும் நாளைக்கு டவுட் வரும். இல்ல குருஜி. நான் போன வாரம் கேட்டேன்ல, ஹரேங்கிறதுக்கு மீனிங் என்ன, ராமான் ஏன் சொல்றோம் அப்படின்னு. நாளைக்கு சொல்லுங்க, ஒன்னும் அவசரம் இல்ல. இல்ல, நான் ஃபர்ஸ்ட் நான் அதை பத்தி பேசினேன் மாதாஜி. வந்திருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் சொன்னேன். ஓகே, அதுக்கு வந்து ஒண்ணு பண்ணுங்க. ஆமா, தொடங்கும் போது அதை வச்சுதான் தொடங்கணும்.